அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹமத்துல்லாஹி பரக்காத்துஹு. ஒரு மனிதர் துன்பத்தில், துயரத்தில், நெருக்கடியில், மனவேதனையில் ஓத வேண்டிய துஆ என்று எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அல்லாஹு அல்லாஹு ரப்பி லா உஸ்ரிஹு பிஹி ஸைஹா. அல்லாஹு அல்லாஹு தான் எனது இறைவன், அவனுக்கு எதையும் நான் இணையாக்க மாட்டேன் என்று நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள். அறிவிப்பவர் அஸ்மா பின்த் உமைஸ் ரலியல்லாஹு. நூல் அபுதாவுது 1525 பதிவாகியுள்ளது. இந்த ஹதீஸ் தரம் சஹீஹ். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி பரக்காத்துஹு.